Pranam. Hare Krishna devotees, நம்ம ஒரு கீர்த்தன் பண்ணிட்டு நம்ம இன்னைக்கான கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பக்தி சதாச்சார் செகண்ட் செஷன் இது. உங்க எல்லாரையும் இதுல மீட் பண்ணதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில நம்ம எல்லாரும் ஒன்னாவே நல்லபடியா ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் அடைஞ்சு பகவானை வந்து நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அதுதான் இருக்கலே உயர்ந்த ஒரு தாத்பரியம். டிவோஷனல் சர்வீஸ்ல பகவானை திருப்தி படுத்துறது தான் ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்கான ஒவ்வொரு லிவிங் என்டிட்டிக்கான கோல். அவங்களை அடையிறது தான். அந்த வகையில நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கிறதே ரொம்ப பெரிய பிளெஸிங்ஸ். நம்ம எல்லாரும் இந்த ஜேர்னியை நல்லபடியா நம்ம டிராவல் பண்ணி பகவானை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி ஒரு கீர்த்தன் பண்ணிடுவோம். நமோ விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवाती पशतादिसतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवसदि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जय प्रभुपदा जय प्रभुपदा जय प्रभुपदा जय प्रभुपदा. जय गुरुदेवा जय गुरुदेवा जय गुरुदेवा जय गुरुदेवा. नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल. नित्य गौर हरि बोल. हरनाम संकीर्तन की जय. शिला प्रभुपाद की जय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं तथाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण डिवोटीज, எல்லாருக்கும் வணக்கம். லெவல் 2ல நம்ம எல்லாரும் மீட் பண்றோம். பக்தி சதாச்சார் அப்படின்றதுதான் நம்மளோட கோர்ஸோட பேரு. பக்தி சதாச்சார் அப்படின்னா என்ன அப்படின்றத போன கிளாஸ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். யாருக்காவது ஞாபகம் இருக்குங்களா? யாருக்காவது சொல்ல விருப்பங்களா? சதாச்சார் அப்படின்னா என்ன அப்படின்னு யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? Attitude of Vaishnavas. ஹரி போல். தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஆட்டிடியூட்ஸ் ஆஃப் வைஷ்ணவாஸ். ஆட்டிடியூட்ஸ் அதாவது ஒரு வைஷ்ணவர் அப்படின்னா அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும், அவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் நம்ம சதாச்சார். சதாச்சார் அப்படின்னா சதா அப்படின்றது சத் அப்படின்றது சாது. சாதுவோட அச்சார் அப்படின்றது ஆக்டிவிட்டிஸ். ஒரு சாதுவோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும்
அதாவது சாது, வைஷ்ணவானாலே சாது இல்லைங்களா? அப்ப அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு, எப்பயுமே நம்ம வந்து எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நம்ம வந்து அந்த இடத்துக்கு ஏத்த ஒரு விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும். ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். இப்ப ஆஃபீஸ்க்குன்னா அதுக்கு ஏத்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அதே வீட்லன்னா நம்ம விருப்பப்படி நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்போம். அதே ஸ்கூல்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து இப்ப கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி பகவான கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நம்ம வழிபடணும்னா அதுக்கும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதுல வைஷ்ணவா அப்படின்றது ஒரு சிறந்த ஒரு விஷயம். அதாவது பிராமணிக்கல் அப்படின்ற அந்த விஷயத்துக்கும் அதுக்கு மேல ஒரு படிய மேல. ஏன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னீங்கன்னா, ஏன்னா கிருஷ்ணா தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்களுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம். இருக்கிறதுலே உயர்ந்த ஒரு ஸ்தானம் இல்லைங்களா? அப்போ அவங்களுக்குன்னு ஒரு சில நியமனங்கள் இருக்கு. அதை நம்ம கரெக்டா வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணணும். சரி, இதெல்லாம் எதுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்பயுமே பேஸ்மெண்ட் நல்லா இருக்கணும். அதாவது நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதோட ஆழ்ந்த கருத்துக்கள் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சதுனாலே அதுக்கு மேல வர எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு என்னது ரொம்பவே சிறந்த ஒரு விஷயமா அமையும் இல்லைங்களா? இப்போ ஒரு நல்ல ஒரு நிலமா இருந்தது, நல்ல சாயில் வந்து ரொம்ப ஃபெர்டிலைஸ்டா இருந்தது அப்படின்னா அதுல நம்ம விதைய விதைச்சோம்னா நல்லபடியா நம்மளுக்கு என்னது கிராப்ஸ் நல்லபடியா வளரும் இல்லைங்களா? அதே மாதிரி கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது வெறுமனே ஏதோ கடமைக்கு செய்யற பக்தி கிடையாது. அதை நம்ம ஆழ்ந்து அனுபவிச்சு நம்ம வந்து வாழ்க்கையில நம்ம அதை என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். அப்ப அதுக்குன்னு வந்து ஒரு பேஸா ஒரு லெவல் நம்ம வந்து அது வந்து கிரியேட் பண்றதுதான் வைஷ்ணவ குவாலிட்டிஸ் அப்படின்றது. அந்த குவாலிட்டிஸ் இருக்கும்போதுதான் அந்த பக்தி நல்லா ஃப்ருக்டிஃபை ஆகும். சரிங்களா? பக்தி நல்லா வளரணும்னாலே அதுக்குதான் பகவத்கீதையில பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளுக்கு என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி செயல்கள் தர்மத்தின்படி, அதாவது நம்ம சாஸ்திரத்துல தர்ம வழியில என்ன செயல்கள் இருக்கோ அதை தான் செய்யணும். அதுக்கப்புறம் அது மாதிரி என்ன குணத்துல இருக்கணும் அப்படின்றதையும் பகவான் நம்மளுக்கு பகவத்கீதையில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. அந்த உபதேசங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்றதுக்காக அர்ஜுனருக்கு கொடுத்தது, நமக்கும் கொடுத்தது. நம்ம வாழ்க்கையிலும் நம்மளும் அதை என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? அப்புறம் பக்தி எப்படி பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பகவான் நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பகவத்கீதைன்றது நம்மளுக்கு. சரிங்களா? மேனுவல், எப்படி நம்ம ஒரு ஹியூமன் எப்படி வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்கான ஒரு தாத்பரியம், பேசிக் வந்து அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா, இப்போ நல்ல செயல் செய்யணும்னா எது நல்ல செயல் நம்மளுக்கு தெரியணும். அதே மாதிரி நல்ல குணத்துல இருக்கணும், எது நல்ல குணம்ன்றது நம்மளுக்கு தெரியணும். வாழ்க்கையில எல்லாருமே என்னன்னா ஒரு லிவிங் என்டிட்டியும் பாத்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. ஒரு இடத்துல தப்பு பண்ணிருப்போம், ஒரு இடத்துல ரொம்ப நல்லது பண்ணிருப்போம் இல்லைங்களா? எல்லாருக்குமே அந்த விஷயம் உண்டு. எல்லாருமே வந்து யாருமே வந்து நான் ஆரம்பத்துல இருந்து நான் ரொம்ப கரெக்டா இருக்கேன், நான் வந்து எதுவுமே தப்பே பண்ணதில்லை அப்படின்றத நம்மளால சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே என்னது இந்த முக்குணங்களுக்கு அடிமையா இருக்கும் இல்லைங்களா? ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணத்துக்கு நம்ம ஆட்பட்டு இருக்கோம். அப்போ நம்ம ஒரு சில சமயத்துல என்ன பண்ணிடுவோம், தவறுதலும் செஞ்சிருவோம் இக்னோரன்ட் முறையில. அப்ப அந்த இடத்துல எல்லாம் நம்ம எப்படி வந்து நம்மள சரி பண்ணிக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு தெரிஞ்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், பக்தியை நல்லபடியா செய்ய முடியும். ஏன்னா எந்த ஒரு டீமனும் எந்த ஒரு இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்களும் பக்தியை வந்து அவ்வளவு செழுமையா பண்ண முடியாது. ஆனா பகவான் என்ன சொல்றாங்க, ஆரம்ப காலத்துல தத்தி தடுமாறி ஏதோ பிழைகள் ஏற்பட்டா அதையும் வந்து நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? பகவத்கீதையில பகவான் சொல்லியிருப்பாங்க, அதாவது என்னோட பக்தன் அழிவதில்லை, அதுலயே வந்து என்னது 9th சாப்டர்ல சொல்லியிருப்பாங்க. ஒரு சில இடத்துல அவங்க வந்து தவறுதல் பண்ணாலும் அவங்க வந்து அந்த இதை என்ன பண்ணிடுவாங்க, பெர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு அவங்களால ஈஸியா வர முடியும் அப்படின்றத பகவத்கீதையில நம்ம 9th சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அவசியம் என்ன தெரியணும், பக்தி சதாச்சார் தெரியணும். ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் வைஷ்ணவாஸ், ஒரு வைஷ்ணவானா எப்படி இருப்பாங்க, அவங்களோட குவாலிட்டிஸ் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி ஒரு ஸ்கூலுக்கு போகணும்னா அவங்களோட ரூல்ஸை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்றோம். இப்ப ரோட்ல நம்ம கார்லாம் ஓட்டுறோம் அப்படின்னா அதுக்குன்னு ரூல்ஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா ஃபைன் போடுவாங்க, இல்லைன்னா நம்மளுக்கு அது ஆபத்துல வந்து முடியுது இல்லைங்களா? அதே மாதிரி எப்பயுமே நம்ம டிவோஷனல் சர்வீஸையும் நம்ம என்ன பண்ணணும், அதோட தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணும்போது அது நம்மள நல்ல வகையில கொண்டு போய் பகவானோட சேர்க்கும். அப்படின்றதுனாலதான் இந்த விஷயத்த நம்ம அவசியம் எல்லாரும் என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். இதுதான் பேஸ். இதுல இருந்து தான் நம்மளால பக்தியை கொண்டு வர முடியும், பகவானை திருப்தி பண்ண முடியும். நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள கஷ்டங்கள்ல இருந்து நம்மளால வெளிவர முடியும். கிருஷ்ண பக்தியில 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு பகவானை அடையிறது, லிபரேஷன்.
அது வந்து பியூர் டிவோட்டிஸ் அதான் கேட்பாங்க. பக்தி இன்னும் சொல்ல போனா லிபரேஷன், பியூர் டிவோட்டிஸ் வந்து லிபரேஷன் கூட கேட்க மாட்டாங்க. எங்க இருந்தாலும் நான் கிருஷ்ண பக்தியில இருக்கணும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதே இன்னொருத்தவங்க லிபரேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, இந்த மெட்டீரியல் வேர்ல்டு வேண்டாம் அப்படின்னு. ஆனா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலயே நம்ம கஷ்டப்படாம இருக்கணும்னா கூட நம்மளுக்கு என்ன வேணும், அந்த பேசிக் தாத்பரியம் நம்மளுக்கு புரிஞ்சிருக்கணும், என்ன மாதிரி செயல் பண்ணணும். இப்ப நம்ம தப்புக்கள் செஞ்சிடறோம், சாஸ்திரத்துல செய்யக்கூடாதுன்னு செஞ்சிடறோம். அப்ப நம்மளுக்கு என்ன ஆயிடும், நம்மளுக்கு என்ன நிறைய தப்பான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும் இல்லைங்களா. அப்போ அது வந்து நம்ம தவிர்க்கணும். எனக்கு வந்து கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னால என்ன பண்ணணும், நம்ம தப்பான செயல்களை நம்ம தவிர்த்திடணும். அதே மாதிரி நல்ல குணத்தை நம்ம கிட்ட வளர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பக்தியை நம்ம பண்ணணும். இதுதான் பேசிக் தாத்பரியம். அப்ப இந்த மெட்டீரியல் வேலையிலே எனக்கு இருக்கணும், எனக்கு லிபரேஷன் வேண்டாம், எனக்கு வந்து வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு நினைச்சா கூட, இதுல நம்ம கஷ்டப்படாம இருக்கணும்னா கூட நம்ம என்ன பண்ணணும், அந்த பேசிக்கான கான்செப்டை நம்ம உள்வாங்கிக்கணும். அப்ப அதெல்லாம் என்ன, எப்படி நம்ம செய்யணும், நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு கஷ்டங்கள் வரக்கூடாது அப்படின்னாலும் சரி, லிபரேஷன் வரணும்னாலும் சரி, கிருஷ்ண பக்தியில உயர்ந்து இருக்கணும்னாலும் சரி, நம்மளுக்கு இந்த ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் வைஷ்ணவா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுக்கிறதோட கிடையாது, அதை நம்ம வாழ்க்கையிலும் ஃபாலோ பண்ணணும். அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும், உயர்ந்த இடத்தை நம்மளால அடைய முடியும். சரிங்களா. ஏன்னா எந்த ஒரு டீமனும் பகவான பக்தி இது மெடிடேட் பண்ணி தவம் பண்ணி வரம் வாங்கினதை நம்ம எந்த இடத்துலயுமே ஸ்கிரிப்சர்ஸ்ல பார்க்கவே முடியாது. கிருஷ்ணா கிட்ட போகணும்னாலே, அதாவது கிருஷ்ண பக்தியில இருக்கணும்னாலே என்ன பண்ணணும், நம்ம வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அசுரன் பகவானை நோக்கி தவம் பண்ணி வரம் வாங்கினதான் நம்ம பார்த்திருக்கோமா, கிடையாது. அப்போ எந்த அளவு கேர்ஃபுல்லா இருக்கணும் நம்ம அந்த நெகட்டிவ் சோர்ஸ் கிட்ட இருந்து அப்படின்றத நம்ம உள்வாங்கிக்கணும் ஃபர்ஸ்ட். அப்ப அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அதுல நம்ம என்ன பண்ணிடணும், எட்டக்க வெளியில வந்துடணும். நம்ம என்ன பகவத்கீதை லெவல் 1 முடிச்சிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா முக்குணங்கள்ல எப்பயுமே நம்மள டைப் பண்ணி இழுத்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா, டக் ஆஃப் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் ரஜோகுணம் இழுக்கும், ஒரு பக்கம் தமோ குணம் இழுக்கும், ஒரு பக்கம் சத்துவகுணம் இழுக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்ங்க, வெயிட்டேஜ் எந்த பக்கம் கொடுக்கணும், சத்துவ குணத்துக்கு கொடுக்கணும். சத்துவ குணத்துக்கு நம்ம வெயிட்டேஜ் கொடுக்க என்ன ஆகும், அது எப்படி கொடுக்கணும், அந்த ப்ராசஸும் நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா. சொல்லலாம், ஈஸியா சொல்லலாம், சத்துவ குணத்துல இருக்கணும், அக்கர்மா பண்ணணும். ஆனா அது எப்படி, ஒரு நிமிஷமும் நம்மளுக்கு அது ஒரு சேலஞ்சிங்கா தான் இருக்கும். ஏன்னா ஒரு சில சமயம் நம்மளுக்கு லேசினஸ் வரும், செய்ய பிடிக்காது, சரி வேண்டாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம எக்ஸ்கியூஸ் வாங்கிப்போம். இன்னொரு சில சமயத்துல நம்மளுக்கு அந்த இதுவே வந்து பிடிக்காமலே போயிடும். அந்த மாதிரிலாம் இல்லாம அப்பெல்லாம் வந்து நம்ம பண்ணோம்னா என்ன ஆயிடும், நம்ம தமோ குணத்துல நம்ம போயிட்டோம்னா நம்மளுக்கு கர்ம வினை வந்து சேர்ந்துடும். எல்லாருமே இந்த உலகத்துல ஒரே மாதிரி இல்ல இல்லைங்களா. எல்லாருமே லிவிங் என்டிட்டி தான். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கோமா, இல்ல. எல்லார்கிட்டயுமே இருக்கு வித்தியாசங்கள் இருக்கு. அந்த வித்தியாசம் ஏன் இருக்குன்னு நம்ம யோசிச்சாலே நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும், அதோட தாத்பரியம் கர்மா தான் அப்படின்றது. எல்லாரோட ஒவ்வொருத்தவங்களோட கர்ம வினையினாலதான் ஒருத்தவங்களுக்கும் இந்த வித்தியாசம் ஏற்படுது. ஒரு சிலவங்க நோயினால பாதிக்கப்படுறாங்க, ஒரு சிலவங்களுக்கு கஷ்டங்கள் நிறைய இருக்கு, ஒரு சிலவங்க நல்ல சந்தோஷமா இருக்காங்க இல்லைங்களா, ஒரு சிலவங்க இன்னும் வந்து சிறப்பான விஷயங்களை செய்யறாங்க, நல்ல பேர் புகழோட இருக்காங்க. இவ்வளவு வித்தியாசங்கள் ஏன் வருது மக்களுக்குள்ளார, மனிதர்களுக்கு இடையே ஏன் வருது அப்படின்னா அவங்களோட கர்மா. அப்ப கர்மான்றது எவ்வளவு எஃபெக்ட், அப்ப அதை நம்ம சரியா நம்ம செய்யணும். அந்த கர்மா எதுல இருந்து வரும், நல்ல குணத்துல இருந்து தான் வரும். அப்ப சத்துவ குணத்தை நம்ம கிட்ட வளர்த்துக்கணும். சத்துவ குணத்தை எப்படி வளர்த்துக்கணும், அதுக்கு நிறைய ஸ்டடிஸ் இருக்கு, அதை நம்ம பண்ணணும். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில செய்யும் போது 3 விஷயம் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். என்னன்னா, ஒண்ணு, இந்த மெட்டீரியல் வேலை நம்மளுக்கு பிரச்சனைகள் வராது. இங்கே இருக்கணும்னா கூட பிரச்சனைகள் வராம இருக்கணும், எனக்கு கஷ்டம் வராம இருக்கணும்னாலே நம்ம விகர்மாவை விட்டுடணும். அப்ப அக்கர்மா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா. அதுக்கப்புறம் பகவானோட லோகத்தை நம்ம அடைய முடியும் பக்தி பண்ணி. ஆனா பியூர் டிவோட்டிஸா இருந்தா என்ன பண்ணுவாங்க, எங்க இருந்தாலும் கிருஷ்ண பக்தி பண்ணா போதும் எங்களுக்கு அப்படின்ற தாத்பரியத்தில் தான் அவங்க இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பேஸ். அப்ப இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம எத்திகேட்ஸ், அதாவது வைஷ்ணவ எத்திகேட்ஸ், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தி சதாச்சார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பிஹேவியர், வைஷ்ணவர்களோட பிஹேவியர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுதான் இதோட இம்பார்ட்டன்ஸ். அதனால நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தான் கத்துக்கிறோம். சரிங்களா. அதுக்கப்புறம் இட் இஸ் த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆஃப் சைத்தன்யா மகாபிரபு டு சனாதன கோஸ்வாமிஸ் உண்டு. அதாவது பாத்தீங்கன்னா கௌடிய சம்பிரதாயத்துல இஸ்கான் ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா. அதுல வந்து சைத்தன்ய மகாபிரபு அவங்கதான் வந்து என்ன பண்ணாங்க, நம்மளுக்கு நாம சங்கீர்த்தனத்தை கொடுத்தாங்க. கலிகாலத்துல நம்ம எல்லாரும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து லிபரேட் ஆகிறதுக்காக. ஏன்னா ஹரிநாமம் தான் நம்மள என்ன பண்ணும், எப்பயுமே பாதுகாக்கும், ஆத்ம பலத்தை நம்மளுக்கு அது கொடுக்கும். நம்ம எவ்வளவுக்குள்ள நம்ம ஹரிநாமத்தை உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஆத்ம பலம் கிடைக்கும். அப்போ அதை வந்து பகவான் என்ன பண்ணாங்க, சைத்தன்ய மகாபிரபு, அதாவது கிருஷ்ணாவே என்ன பண்ணாங்க, அவதாரம். இதெல்லாம் வந்து ஹிடன் அவதாரம்ஸ்ல வரும். அதுல வந்து சைத்தன்ய மகாபிரபுவா அவதாரம் பண்ணி ஒரு டிவோட்டி எப்படி வாழணும்,
ஒரு டிவோட்டி எப்படி இருக்கணும், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல ஒரு ஹியூமன் பீயிங் டிவோஷன் பண்ணணும்னா யாரை ஃபாலோ பண்ணணும்னா சைத்தன்ய மகாபிரபுவை ஃபாலோ பண்ணா போதும். அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்த அவதாரம். அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா 6 கோஸ்வாமிஸ் உண்டு. கோஸ்வாமிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தவங்க தன்னோட சென்சஸ்க்கு மாஸ்டரா இருக்காங்களோ அவங்க கோஸ்வாமிஸ். சரிங்களா? யாரு தன்னோட சென்சஸ், மனம், அதுக்கப்புறம் நம்மளோட புலன்கள், அதுக்கு மாஸ்டரா இருக்கிறவங்க கோஸ்வாமிஸ். அத இவங்க என்ன பண்ணுவாங்க, கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க, மனதையும் சென்சஸையும். அதே யாரு ஒருத்தவங்க மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ண முடியாம அதுக்கு கீழே அவங்க கட்டுப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்களாம் கோதாசர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கோஸ்வாமின்றவங்க மனத்தை கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறவங்க அவங்க கோஸ்வாமி. அதே கோதாசர் அப்படின்றவங்க யாருன்னா மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணாம அதுக்கு அடிமையா இருக்கிறவங்க. சரிங்களா? அப்ப இப்போ பாத்தீங்கன்னா வைஷ்ணவ சம்பிரதாயத்துல, அதாவது கௌடிய சம்பிரதாயத்துல பாத்தீங்க அப்படின்னா 6 கோஸ்வாமிஸ் பிரதானமா நம்ம சொல்லுவோம். ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத கோஸ்வாமி, அப்புறம் ரகுநாத பட்ட கோஸ்வாமி, கோபால பட்ட கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி அப்படின்னு 6 கோஸ்வாமிஸ் இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு யாருக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க, சனாதன கோஸ்வாமிக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ கொடுத்தாங்க. அதாவது என்னன்னா ஒரு வைஷ்ணவ எத்திகேட்ஸ், பக்தி சதாச்சார் பத்தி அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. அது மத்திய லீலையில 24.324 அப்புறம் அதுல இருந்து 344 இது வரைக்கும் அவங்க கொடுத்திருக்காங்க இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். சரிங்களா? அதான் இதை டீச்சிங்ஸ் ஆஃப் இதை நம்ம இது இன்னொரு விதமா பார்க்கணும்னா ஹரி பக்த விலாஸ் அப்படின்னு சொல்லலாம், வைஷ்ணவ ஸ்மிருதி அப்படின்னு இதை நம்ம நேம் பண்ணலாம். ஒருத்தவங்க இந்த மாதிரி வைஷ்ணவ எத்திகேட்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா அவங்களோட இதயம் பியூரிஃபை ஆகுது. ஏன்னா நம்மளோட மனம் என்னது ரொம்ப கண்டாமினேட் ஆயிருக்கும் இல்லைங்களா? இவ்வளவு பிறவிகள் 84 lakh ஸ்பீஷிஸ் நம்ம எல்லாம் எடுத்திருக்கோம். அந்த 84 lakh ஸ்பீஷிஸ்ல நிறைய செயல்கள் பண்ணிருப்போம் இல்லைங்களா? நிறைய குணங்கள்ல இருந்திருப்போம். அப்ப நிறைய இம்பியூரிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கும், பாபங்கள் நம்ம கிட்ட இருக்கும். அப்ப அதெல்லாம் நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளை விட்டு போகும். அப்ப இட் பியூரிஃபைஸ் அவர் ஹார்ட் அண்ட் த கான்சியஸ்னஸ். நம்மளோட சோலையும் என்ன பண்ணுது, அது பியூரிஃபை பண்ணுது. ஆக்சுவலா சோலுக்கு பாபம் புண்ணியம் எல்லாம் கிடையாது, அது என்னது எட்டர்னல் அது. பட் ஆனா என்னைக்கு இந்த உடம்போட கிராஸ் பாடியோட அது பந்தம் ஏற்படுதோ அதுவும் என்ன ஆயிடுது, பந்தப்பட்ட ஆத்மாவா மாறிடுது இல்லைங்களா? அப்ப அதுக்கும் என்னது லிபரேஷன் கிடைக்குது. சரி, அப்படி யார் இதை கரெக்டா ஃபாலோ பண்ணலையோ அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க இந்த மெட்டீரியல் பாண்டேஜ்ல இருப்பாங்க. பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லயே திரும்பி அவங்க உழண்டுட்டே இருக்க வேண்டியது. அந்த பாண்டேஜ் தான் அவங்க கிட்ட இருக்கும். என்னைக்குமே என்டாங்கிள்டா இருப்பாங்க இந்த பர்த் அண்ட் டெத் லைஃப் சைக்கிள்ல. அதனால என்ன நம்மளுக்கு ப்ராப்ளம்னா 4 ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஒன்னு பர்த், இன்னொன்னு டெத், அதுக்கப்புறம் டிசீஸ், ஓல்ட் ஏஜ். இதை நம்ம பகவத்கீதையில நிறைய டிஸ்கஸ் பண்ணிருப்போம். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம இருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பகவானை பத்தின ஞாபகமும் நம்மளுக்கு வராது. ஏன்னா பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களே மனசுல நித்தியமா நினைச்சு பக்தி பண்றவங்க என்ன பண்ண முடியும், அவங்கள அடைய முடியும்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம், இங்க பகவானை நினைக்க வைஷ்ணவ எத்திகேட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாம பக்தி பண்ணாம இருந்தோம்னா என்ன ஆகும், பகவானை நம்ம நித்தியமா நினைக்க முடியாது. அப்போ அட் த டைம் ஆஃப் டெத் என்னது, பகவானோட ஞாபகம் நம்மளுக்கு வராது இல்லைங்களா? ஏன்னா 8th சாப்டர்ல நம்ம பார்த்தோம், இறக்கும் தருவாயில் என்னை நினைப்பவன் என்னிடமே வருவான் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆரம்பத்துல இருந்தே நம்ம வாழ்க்கைய அதுக்கு தயார் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்படி பகவானை பத்தின நினைப்பு, பகவான் சொன்ன மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல வாழ்க்கை, அந்த மாதிரி நம்ம வாழும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு பகவானே நம்மளுக்கு கிடைப்பாங்க. உயர்ந்த ஸ்தானம் அதுதான். நம்ம ஒரு சோலா நம்ம நம்மள பார்த்தோம்னா, ஏன்னா நம்ம பகவத்கீதையில பாக்குறோம் கிராஸ் பாடி வேற. ஏன்னா எப்பயுமே இந்த மெட்டீரியல் பாடிக்கே நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருவோம். இந்த கிராஸ் பாடிக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். பஞ்சபூதங்கள்லாம் இந்த அழியக்கூடிய உடம்புக்கே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆனா சோல் நித்தியமானது, அதை பத்தி நம்ம நிறைய யோசிக்கிறது இல்ல. அதுக்கு என்ன தேவைன்றதையும் நம்ம அதிகமா செய்யறது இல்ல. ஆனா நம்ம ஒன்ஸ் இந்த வைஷ்ணவ எத்திகேட்ஸ் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளால என்ன பண்ண முடியும், பக்தி பண்ண முடியும். சோலை நம்ம எப்பயுமே பக்தி மார்க்கத்துல கொண்டு வர முடியும். அதுதான் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இது பத்தின நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா நெக்டர் ஆஃப் டிவோஷன்ஸ், அதுக்கப்புறம் பகவத்கீதையில, அதுக்கப்புறம் ஹரிபக்த விலாஸ்ல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்புறம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல கூட நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இதை பத்தி எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுல பாத்தீங்கன்னா வைஷ்ணவாவோட குவாலிட்டி, வைஷ்ணவோட நேச்சர் எப்படி இருக்கும், வைஷ்ணவானா யாரு, எப்படி இருப்பாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? யாராவது ஷேர் பண்ண விரும்புறீங்களா? மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிர்வாழிகளையும் சமமா பாதிச்சு எல்லார்கிட்டையும் பகவானை பார்க்கிறவங்க தான் வைஷ்ணவோட குவாலிட்டி. சுப்ரீம் பர்சனாலிட்டி அவங்க எல்லாரையும் பார்ப்பாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கரெக்டா சொன்னீங்க மாதாஜி. அது ஒண்ணு. அப்புறம் வேற என்ன உங்களுக்கு தோணுது மாதாஜி? வேற எதுவும் ஷேர் பண்ண விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க சாண்டிங் பண்ணிட்டு இருப்பாங்க, பொறாமை இருக்காது, யார்கிட்டயும் பொறாமை இருக்காது. அப்புறம் ப்ரோக்ரஸ் இருந்துட்டே இருக்கும் அவங்களுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல. அப்புறம் பர துக்கி மத்தவங்களோட கஷ்டத்தை எராடிகேட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்புறம் கிருஷ்ணர் தான் ஒரே கடவுள் அப்படிங்கறதுல நம்பிக்கையோட இருப்பாங்க. அவங்களுக்கு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டபடி ரெகுலேட்டட் பிரின்சிபிள்ஸ் ஆஃப் லைஃப் லீட் பண்ணுவாங்க. ஹரி போல் மாதாஜி, கரெக்டா சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாரும் உங்களோட ரிலேஷன்ஷிப் ஷேர் பண்ண விரும்புறீங்களா? கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள்ங்கிற நம்பிக்கையில கிருஷ்ணரை வழிபடுவாங்க. அதாவது சாஸ்திரங்களில் தவிர்க்கப்பட வேண்டியவைகளை தவிர்த்துட்டு ஒழுக்க நெறி கோட்பாடுகளை மேற்கொண்டு கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டிருப்பாங்க. எல்லா உயிரினங்களிலும் ஒரே ஆத்மா, அதாவது பகவான் இருக்கிறாருங்கிறதுனால எல்லா ஜீவராசிகளையும் சமமாக பார்ப்பாங்க. எல்லார்கிட்டையும் அன்பு பாராட்டுவாங்க. ஆபத்துக்கு உண்டாக்க மாட்டாங்க. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். வேற யாரும் எதை சொல்ல? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன ப்ரிப்பேர் பண்ணினாலும் என்ன ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணினாலும் அத பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் சாப்பிடுவாங்க. ஹரி போல். எஸ் மாதாஜி, பிரசாதமா எடுத்துப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க புல்லை விட பணிவாகவும் மரத்தை விட பொறுமையாவும் இருப்பாங்க. ஆச்சாரியர்களோட வழிமுறைகளை தவறாம பின்பற்றுவாங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. 4 கட்டுப்பாட்டு விதிகளையும் கடைபிடிப்பாங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. அப்புறம் ப்ரிப்பேர் பண்ணி முதல்ல பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. ஹரி போல். கரெக்ட். கிருஷ்ணர் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படி சொல்லுவாங்க அவங்க. செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. எண்ணம், சொல், செயல் எல்லாமே தர்மத்தின் வழியில கரெக்டா எப்பொழுதுமே சேமா இருக்குங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுதான் சரணாகதி. நம்மளோட எண்ணம், சொல், செயல் இது 3 ஒரே மாதிரி இருக்கும்போது நம்ம உண்மையானவங்களா இருக்கோம். அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணும்போது சொல்லால வர விஷயங்கள், செயலால, அப்புறம் இது என்னது மனத்தால நம்ம பகவானுக்கு நம்ம எல்லாத்தையும் செய்யும் போது அது சரணாகதியா தாத்பரியம் அடையுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். தேங்க்யூ. ஹரி போல். அதுதான் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணதுதான். யார் ஒருத்தவங்க பகவான் விஷ்ணுவை சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஏத்துக்கிறாங்களோ அவங்க வைஷ்ணவாவா இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வைஷ்ணவாஸ்க்கு என்னைக்கும் ப்ராப்ளம் வாழ்க்கையில தர்ம வழியில அவங்க வாழ்க்கையை அவங்க வாழறதுனால அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. யார் ஒருத்தவங்க தர்ம வழியில வாழ்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனைகள் இருக்காது. இது தெரியாம தான் நம்ம எல்லாம் வாழ்க்கையில ஏன் பிரச்சனை நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். ஆனா தர்ம வழியில நம்ம வாழ்ந்தோம்னா நம்மளுக்கு பிரச்சனைகள் இருக்காது. அதனால வைஷ்ணவாஸ் ஹேஸ் நோ ப்ராப்ளம்ஸ். அதுக்கப்புறம் பகவானை பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். பகவானை பத்தி அப்சல்யூட் ட்ரூத் பத்தி நிறைய தெரிஞ்சுக்க விருப்பம் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு மெட்டீரியல் டிசையர்ஸே இருக்காது. இந்த உலகத்துல ஏதாவது அவங்களுக்கு வேணுமான்னு கேட்டா அவங்க என்ன சொல்ல மாட்டாங்க, எனக்கு இந்த உலகத்துல எதுவும் வேண்டாம். ஏன்னா இது டெம்பரவரி, மிசரிஸ் நிறைஞ்ச ஒரு உலகம். இங்க நம்மளுக்கு 4 ப்ராப்ளம் இருக்கு, 4 இது இருக்கு இல்லைங்களா, 4 ப்ராப்ளம்ஸ் ஆஃப் லைஃப் இருக்கு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு 4 டிசார்டர்ஸ், அதாவது இல்யூஷன், இன்பர்ஃபெக்ட் சென்சஸ், அதுக்கப்புறம் சீட்டிங் ப்ரொஃபன்ஸ், அப்புறம் மிஸ்டேக்ஸ், இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற முக்குணங்கள் இருக்கிற இந்த உலகத்துல இருந்து ஏதாவது ஒண்ணு வேணுமா, அதுவும் எல்லாமே டெம்பரரி. நம்ம ஒரு ஒன்ஸ் இந்த பிறவி முடிஞ்சு அடுத்த பிறவி எடுக்கிறோம் அப்படின்னா இந்த பிறவில என்ன நம்ம கேட்டாலும் அது இந்த பிறவியோட முடிஞ்சு போயிடும் இல்லைங்களா. அப்போ இவங்களுக்கு இந்த மெட்டீரியல் டிசைர்ஸும் அவ்வளவா இருக்காது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஹரிபோல். அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொரு பாயிண்ட், வைஷ்ணவாஸ் தாமரையில தண்ணீர்ல இருக்கிற மாதிரி அட்டாச்மெண்ட் வித் பகவான் அண்ட் டிட்டாச்மெண்ட் வித் மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படிதான் இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்யூ உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ் ஷேர் பண்ணதுக்கு. நம்ம இன்னைக்கு இதெல்லாம் போன தடவை பார்த்ததோட ஒரு ரீகேப். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். வைஷ்ணவா கல்ச்சர் கோர்ஸ் நம்ம பாக்குறோம். இது யாரோட டீச்சிங்
டீச்சிங்ஸ் பேசிஸ்ல நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறோம்னா ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஷில பிரபுபாதா அவங்களோட டீச்சிங்ஸ் வழியா நம்ம கத்துக்கிறோம். ஃபவுண்டர் ஆச்சாரியா ஃபார் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் இதுதான் நம்ம போன வாரம் பார்த்தது பிரின்சிபல்ஸ் அண்ட் அப்ளிகேஷன்ஸ். கொள்கைகள் எப்படி இருக்கும், அந்த கொள்கைகள் நம்ம எப்படி வாழ்க்கையில நம்ம பிரயோகப்படுத்துறது அப்படின்றத நம்ம இந்த லெசன் 1ல பார்க்க போறோம். அப்போ பிரபுபாதா கல்ச்சர்ன்ற விஷயத்தை பத்தி எவ்வளவு எல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றதோட கணக்குகள் தான் இது. சரிங்களா? கல்ச்சர் பத்தியே 7000 டைம்ஸ் பேசியிருக்காங்க. அதுல வைஷ்ணவ கல்ச்சர்ஸ் பத்தி 90 டைம்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கல்ச்சர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சம்பிரதாயம். நம்ம ஈஸியா நம்மளோட தமிழ் லாங்குவேஜ்ல சொல்லிக்கணும்னா ஒரு அந்தந்த நியமங்களோட அதை நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். சம்பிரதாயம், ட்ரெடிஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இது வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி இது டிக்ஷனரியில கொடுத்தது. டு டெண்ட் த எர்த், grow, டு கல்டிவேட் அண்ட் நர்ச்சர் அப்படின்றத அவங்க வந்து கொடுத்திருக்காங்க இதுக்கு அர்த்தமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா த வே ஆஃப் லைஃப். இப்ப வைஷ்ணவனா அவங்களோட வாழ்க்கை முறை இப்படிதான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் எஸ்பெஷலி த ஜெனரல் கஸ்டம்ஸ் அண்ட் பிலீஃப்ஸ், அவங்களோட நம்பிக்கைகள், அவங்களோட கோட்பாடுகள், அதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆஃப் எ பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புள். இதுதான் பேசிக்கா கல்ச்சருக்கு கொடுக்கறது. இதுல நம்ம வைஷ்ணவ கல்ச்சர் பத்தி நம்ம இன்டெப்த் நம்ம பார்க்க போறோம். இப்ப பிரபுபாதா அவங்கள வந்து வைஷ்ணவ கல்ச்சர் கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்க, அவங்களோட லெக்சர்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, மை பர்த் வாஸ் இன் எ வைஷ்ணவ ஃபேமிலி. அவங்களோட பிறப்பு என்னது, ஒரு வைஷ்ணவ ஃபேமிலியில தான் அவங்க பிறந்தாங்க. மை ஃபாதர் வாஸ் அ கிரேட் வைஷ்ணவா, சோ ஃப்ரம் பர்த் ஐ வாஸ் இன் வைஷ்ணவ கல்ச்சர் ஒன்லி. அப்போ அவங்க வந்து என்னது, பிறப்பே வந்து வைஷ்ணவ ஃபேமிலியில தான். சோ அவங்க அந்த தாத்பரியத்துல தான் அவங்களோட வளர்ப்பும் இருந்தது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இந்த கோர்ஸை நம்ம எடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, டு கல்டிவேட் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் த வைஷ்ணவா. ஏன்னா இதை நம்ம தெரிஞ்சுக்கும் போதுதான், இதுதான் சாயில், நல்ல ஃபெர்டிலைஸ்டான சாயில். இதுலதான் பக்தி, கிருஷ்ண பக்தி வளரும். கிருஷ்ண பக்தியை வளர்க்கறதுக்கு இது ரொம்பவே அவசியம். அதனாலதான் நம்ம இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? டு கல்டிவேட் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் த வைஷ்ணவா வே ஆஃப் லைஃப் ஆஸ் பிரசன்டட் இன் டீச்சிங்ஸ் ஆஃப் ஷில பிரபுபாதா த்ரூஅவுட் ISKCON கம்யூனிட்டிஸ். இது எல்லாருக்கும் பிரபுபாதாவால கொடுக்கப்பட்ட விஷயம். சரிங்களா? இதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். வைஷ்ணவ கல்ச்சர் இந்த கோர்ஸ்ல நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயங்கள், பிரின்சிபல்ஸ், கொள்கைகள் என்ன, அப்புறம் ஃபார்மல் வென்யூஸ், எங்கெங்கெல்லாம் மீட் பண்ணுவாங்கல்ல, டெம்பிள், அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து அங்க எப்படிலாம் நம்ம வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றது. அப்புறம் கிளென்லினஸ், இது ரொம்பவே முக்கியம். மன தூய்மை, அப்புறம் வந்து உடல் தூய்மை, இது எல்லாமே பகவானுக்கு ரொம்பவே முக்கியம். அதுதான் வந்து கிருஷ்ணாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமும் கூட. வெறும் உடல் தூய்மை மட்டும் இருக்கக்கூடாது, மனதும் எப்படி இருக்கணும், ரொம்ப தூய்மையா இருக்கணும். அதுக்கப்புறம் பிரசாத சேவா, அதுவும் வந்து ஏன்னா பிரசாதம்ன்றது நம்மளோட கான்சியஸ்னஸ் என்ன பண்ணும், பியூரிஃபை பண்ணும். அதனால அது பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். அப்புறம் அவங்களோட ட்ரெஸ் கோட் எப்படி இருப்பாங்க, வைஷ்ணவானா எப்படி இருப்பாங்க அப்படின்ற அவங்களோட ட்ரெஸ் கோட், அதை பத்தி இல்லாம நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த கோர்ஸ் நீங்க கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு பார்ட்டிசிபேஷன் சர்டிபிகேட்டும் கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் கிளாஸ் ரூம் நார்ம்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம போன வாரமே பார்த்தோம். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கும் போது தான் நம்மளால அந்த நாலேஜை நம்மளால ஃபுல்லா நம்மளால இம்பார்ட் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவத்கீதை 7.2ல ஒரு அதை பேஸ் பண்ணி கொடுத்த லெக்சர்ல என்ன சொல்லியிருக்காங்க பிரபுபாதா, எவ்ரிவேர் wherever you want to receive something, you have to be controlled or you have to be surrendered to the rules and regulations. எப்பயுமே ஒரு வைஷ்ணவாவா நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னவோ அதை நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். இஃப் யூ டு நாட் ஃபாலோ த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இன் திஸ் கிளாஸ், இட் இஸ் நாட் பாசிபிள் டு ரிசீவ் த நாலேஜ். நம்ம எல்லாத்துலயுமே வந்து என்னது, அந்த அந்த கோட்பாடுகளை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுல இருந்து கொஞ்சம் நம்ம மிஸ் ஆனா, ஆரம்பத்துல பேபி ஃபுட் ஸ்டெப்ஸ்ல ஒண்ணுமே தப்பு கிடையாது. கொஞ்சம் என்னது, நம்மளுக்கு நிதானமா ஒரு குழந்தை நடக்கும்போது விழுந்து தான் நடக்கும், அதுக்கப்புறம் ஸ்டடியா இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிடணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம வாழ்க்கையில நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். 3 காரணத்துக்காக. என்னது, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல கஷ்டப்படாம இருக்கலாம், அப்புறம் பகவானை திருப்தி பண்ணலாம், அதுக்கப்புறம் நம்ம வைகுண்டம் கோலோகம் போலாம், இல்லைனாலும் கிருஷ்ண பக்தியில நிலைச்சு சந்தோஷமா இருக்கலாம். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு எப்பயும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த 3 விஷயமும் நம்மளுக்கு வாழ்க்கையில வேணும்னா நம்ம என்ன பண்ணணும், வைஷ்ணவ குவாலிட்டிஸ் நல்லா நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும், பக்தி பண்ணணும் பகவானுக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம வந்து எசன்ஸ் ஆஃப் வைஷ்ணவ கல்ச்சர் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்தோம். என்னன்னா, கிருஷ்ணா ஷுட் ஆல்வேஸ் பி ரிமெம்பர்ட். பகவானை எப்பயும் நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா 9th சாப்டர்ல கூட என்ன சொல்லிருக்காங்க, மன்மனா மன
பக்தோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அது என்ன, என்னைக்கும் பகவானை நம்ம மனசுலயே நித்தியமா நினைச்சிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட பிரார்த்தனைகள் எல்லாமே பகவானுக்காக நம்ம வந்து டெடிகேட் பண்ணணும். நம்மளோட கர்மங்கள் எல்லாம் பகவானுக்காக டெடிகேட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ எப்பயுமே என்ன பண்ணணும், கிருஷ்ணா ஷுட் ஆல்வேஸ் பி ரிமெம்பர்ட் அண்ட் நெவர் ஃபர்கெட்டன் அட் எனி டைம். பகவானை எப்பயுமே நம்ம பகவான சென்டரை வச்சுட்டு நம்ம வாழ்க்கைய என்ன பண்ணணும், நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் எசன்ஸ் ஆஃப் வைஷ்ணவ கல்ச்சர். ஆல் த ரூல்ஸ் அண்ட் ப்ரொஹிபிஷன்ஸ் மென்ஷன்ட் இன் த சாஸ்திராஸ் ஆர் த சர்வன்ட்ஸ் ஆஃப் தீஸ் டூ பிரின்சிபல்ஸ். என்னென்னலாம் சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்களோ ரூல்ஸ், இதை செய்யக்கூடாது இது செய்யணும் அப்படிலாம் இருக்கு இல்லைங்களா? அது எல்லாமே என்னது, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே சர்வன்ட்ஸ் ஆஃப் தீஸ் டூ பிரின்சிபல்ஸ். என்ன பிரின்சிபல்ஸ்? ஒன்னு வந்து கிருஷ்ணாவை எப்பயுமே நம்ம வாழ்க்கையில நினைச்சுக்கிட்டே இருக்கணும், நித்தியமா நினைச்சுக்கிட்டே இருக்கணும். 6th சாப்டர்ல இருந்து நம்ம அதை தான் பார்த்துட்டே இருக்கோம். பகவான் என்ன சொல்லிட்டே இருப்பாங்க, மனதுல என்னை நிலைநிறுத்திக்கோ, என்னையே தியானம் பண்ணு, உன்னுடைய பிரிஸ்கிரைப் டியூட்டியை பண்ணு அப்படின்றதான் சொல்லிட்டே இருக்காங்க இல்லைங்களா? அப்போ அது அப்புறம் நெவர் ஃபர்கெட் அட் எனி டைம், பகவான் என்னைக்கும் நம்ம மறக்க கூடாது அப்படின்றது. இந்த 2 விஷயத்தை தான் நம்மளுக்கு என்ன சொல்லுது, வைஷ்ணவ எத்திகேட்ஸ் நம்மளுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதுவும் அதேதான் கன்க்ளூஷன். எதெல்லாம் நம்மளுக்கு பகவானை மறக்கிறதுக்கான விஷயங்களா இருக்கோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும், அவாய்ட் பண்ணிடணும். அதுதான் இங்க பட்டிருக்காங்க. எப்பயுமே he will always remember கிருஷ்ணா. யாரு? லிவிங் என்டிட்டி. எப்பயுமே பகவானை நினைக்கணும். எதெல்லாம் பகவானை நினைக்காம நம்மளுக்கு வந்து தொந்தரவு கொடுக்குதோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும். அப்பனா அதெல்லாம் தர்மம் இல்லைன்னு அர்த்தம். பகவானை நம்ம கிட்ட இருந்து பிரிக்குது ஒரு விஷயம்னா அது என்ன அர்த்தம், அது தர்மம் இல்ல அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம அதை மீறி செஞ்சுட்டோம்னா என்ன ஆகும், நம்மளுக்கு வாழ்க்கையில கஷ்டம் வரும் இல்லைங்களா? அப்ப பகவான் தர்மத்தின் வழியில நம்ம நடந்தா பகவானை நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்காங்க அப்படின்ற ஒரு தாத்பரியம். அப்ப எதெல்லாம் நம்மளுக்கு வந்து பகவான்கிட்ட நம்மள பிரிக்குதோ அந்த விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணிடணும், வாழ்க்கையில நம்ம எடுத்துடணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம போன வாரம் பார்த்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டைம் அண்ட் பிளேஸ் பத்தி நம்ம கொஞ்சம் பார்த்தோம். அதாவது இப்ப ISKCON அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வேர்ல்டு வைடு இருக்கு இல்லைங்களா? வெறும் இந்தியால மட்டும் ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் இருக்கான்னா இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்கு. அப்போ வேர்ல்டு ஃபுல்லா என்னதுன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லைங்களா? கிளைமேட் வித்தியாசம் இருக்கு, அவங்கவுங்களோட வாழ்க்கை முறையில வித்தியாசம் இருக்கு. அப்ப எல்லாம் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அப்போ ஒரு இடத்துல இப்ப நம்ம இந்தியால இருக்கோம் அப்படின்னா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ண முடியும். அதாவது டெம்பிள் போகணும், அப்புறம் வந்து பிசிக்கல் அசோசியேஷன் நிறைய இருக்கணும் பியூர் டிவோட்டிஸோட, இப்பெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செய்ய முடியும். ஆனா இதே நம்ம வந்து கொஞ்சம் வெஸ்டர்ன் சைட்ல எல்லாம் போனோம்னா கோயில்ல என்னது அந்த அளவுக்கு இருக்காது. அப்போ நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி அப்ப கோயிலுக்கு போகணும்ன்றது ஒரு ரெகுலர் பிரின்சிபலா இருக்கும்போது அந்த இடத்துல என்ன பண்ணலாம், இந்த டைம் அண்ட் பிளேஸ், அதாவது தேசகால விபாகவித் அப்படின்ற இந்த ஒரு தாத்பரியத்தை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்ப அதுக்கேற்ற மாதிரி அங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு கான்செப்ட் என்ன இருக்கணும், நம்ம எசன்ஸ் ஆஃப் வைஷ்ணவ கல்ச்சர் என்ன பார்த்தோம், பகவானை என்னைக்கு நினைச்சுக்கிட்டே இருக்கணும், பகவானை நம்ம மறக்க கூடாது, இதுதான் நம்ம பார்த்தோம். அப்ப அது நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இப்ப டெம்பிள் இல்லாத இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஹால் ப்ரோக்ராம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இதே கிளைமேட் கொஞ்சம் ரொம்பவே வந்து மாற்றம் இருக்கு, டிவோஷனல் சர்வீஸ் அந்த அளவுக்கு நம்மளோட கல்ச்சர்ல அதாவது நம்ம இந்தியால பண்ற மாதிரி பண்ண முடியாது அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் லிபரேஷன் இருக்கும். அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம். ஆனா இது என்ன பண்ணிடக்கூடாதுன்னா ரொம்ப அப்படியே டேக் இட் ஃபார் கிராண்டட்ன்ற மாதிரி நம்மளுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் கரெக்டா இருக்கும் போதும் இல்ல நான் இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் எடுத்துக்கிறேன், அதுக்கு இது வந்து அக்செப்டட் கிடையாது. சரிங்களா? எந்த இடத்துல கொஞ்சம் லிபரேஷன் தேவையோ அந்த இடத்துல பண்ணிக்கலாம். அதை தான் நம்ம இங்க பார்த்தோம் அப்படின்னா பீஷ்ம தேவரை பத்தி நம்ம பார்த்தோம். அதாவது பீஷ்ம தேவர் என்ன யாருன்னா 8 வசுக்கள்ல ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் வந்து 12 மகாஜன்ஸ்ல ஒருத்தவங்க. அதுவும் இல்லாம அவங்களுக்கு சாஸ்திரங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா? எது எப்படி செய்யணும், எப்படி நடந்துக்கணும் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க மரண படுக்கையில இருக்கும்போது அங்க நிறைய பேர் வந்தாங்க, சேஜஸ் வந்தாங்க, ரிஷிகள் வந்தாங்க. சரிங்களா? அது மாதிரி நிறைய சுத்தி எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்ப பீஷ்ம தேவரால அரண்மனையில இருக்கும்போது அவங்களால எப்படி வெல்கம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களால வெல்கம் பண்ற அளவுக்கு உடம்புலயும் சக்தி கிடையாது, அதுக்கான சுச்சுவேஷன் அவங்களுக்கு அப்போ கிடையாது இல்லைங்களா? ஏன்னா அவங்க எங்க இருந்தாங்க, அந்த குருஷேத்திரத்துல இருந்தாங்க, அம்பு படுக்கையில. ஆனால் அந்த இடத்துல ஆனா அவங்க என்ன பண்ணாங்க,
ஒரு குறைபாடும் இல்லாம அந்த அதாவது உடம்பும் வந்து அந்த அளவு தெம்பு இல்லாதப்பையும் சுத்தி வந்து அந்த சர்க்கம்ஸ்டன்ஸும் அவங்களுக்கு சாதகம் இல்லாத சமயத்திலும் என்ன பண்ணாங்க, எந்த ஒரு குறைபாடும் இல்லாம அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாரையும் வந்து வெல்கம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப அதுதான் அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி அந்த விஷயங்களுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை வந்து நம்ம வந்து மாத்திக்கலாம். ஆனா அதுல என்ன பண்ணக்கூடாது, அதுல நம்ம ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து டேக் இட் ஃபார் கிராண்டட் நம்ம எதையும் பண்ணிடக்கூடாது. அதுக்குதான் இங்க வந்து ஒரு சில விஷயங்களுக்காக இதை வந்து நம்ம வந்து பாக்குறோம். தேசகால விபாகவித் அப்படின்ற ஒரு விஷயம், அதுக்கு பீஷ்ம தேவரை நம்ம வந்து உதாரணமா நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து துருவ மகாராஜோட சரித்திரத்தையும் நம்ம வந்து அவங்களோட சரித்திரத்துல இருந்து ஒரு பாட்டையும் பார்த்தோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துருவ மகாராஜ் வந்து சின்ன குழந்தையா 5 வயசுல போனாங்களே தவம் பண்றதுக்கு. அப்ப அவங்களுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ண முடியாது. ஆனாலும் அவங்களுக்கும் நாரத முனிவர் என்ன பண்ணாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து அவங்களே வந்து தவம் பண்றதுக்கு ஏதுவா செஞ்சு கொடுத்தாங்க இல்லைங்களா. அப்ப அந்த ஒரு விஷயத்தையும் அதுதான் வந்து தேசகால பகவத் அதுன்றது அர்த்தம். அப்போ இங்க இஸ்கான்ல அதை வந்து எப்படி ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு தான் இங்க பிரபுபதா சொல்லிருக்காங்க. One has to consider the particular time, country and convenience. What is convenient in India may not be convenient in the Western countries. Climate இருக்கட்டும், அவங்களோட பழக்க முறைகளா இருக்கட்டும், சரிங்களா. Those who are not actually in the line of acharyas or who personally have no knowledge of how to act in the role of acharyas, சரிங்களா, unnecessarily criticize the activities of the ISKCON movement in countries outside in India. அப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த நியமங்களை தான் ஃபாலோ பண்ணணும், இது தாண்டி பண்ணா அது வந்து அபராதம் ஆயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது வந்து எப்படி வந்து எடுத்துக்கலாம்னா, அந்தந்த கண்ட்ரிக்கும் அந்தந்த டைமுக்கும் அதோட கன்வீனியன்ஸ்க்கும் ஏற்ற மாதிரி ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்றதான் இங்க வந்து பிரபுபதா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. சரிங்களா. இதுதான் அதேதான் இதுலயும் நம்ம பாக்குறோம். இதுதான் துருவ மகாராஜோட சரித்திரம். அதுல ஒரு பாஸ்ட் டென்ஸ் நம்ம போன வாரம் பார்த்தோம். நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லயும் அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கான்சிக்வன்ஸ் ஆஃப் நியமாகிரகா அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். நியமாகிரகா அப்படின்னா நியமம் அப்படின்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். சரிங்களா. அத வந்து அக்ரஹ ஆக்ரஹா ரெண்டு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக்ஸ் இதுதான், கான்சிக்வன்சஸ் ஆஃப் நியமாகிரகா அப்படின்றத நம்ம பாக்குறோம். The word ஆக்ரஹா means eagerness to accept and agraha means failure to accept. அதாவது நியமம்ன்றது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். சரிங்களா. ஆக்ரஹான்றது அக்செப்ட் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்கும், அது வந்து ஆக்ரஹா, நியமாகிரகா. இன்னொன்னு வந்து ஃபெயிலியர் டு அக்செப்ட், அக்ரஹா, அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. எது? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். பை த அடிஷன் ஆஃப் எய்தர் ஆஃப் தீஸ் டூ வேர்ட்ஸ் ஆஃப் த வேர்ட் நியமா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், த வேர்ட் நியமாகிரகா இஸ் ஃபார்ம்ட். இதை வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல வேர்சஸ் 2ல வந்து ரொம்ப நல்லாவே அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆக்ரகான்றது அக்செப்ட் த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒன்லி ஃபார் ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட். அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம வாழ்க்கையில நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், வைஷ்ணவ எத்திகேட்ஸ் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். எதுக்காக? ஒன்லி ஃபார் ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட்டுக்காக இருக்கணும், நாட் ஃபார் எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் ஆர் இமிடியேட் பெனிஃபிட்ஸ். அதாவது வைஷ்ணவ இது இப்ப இஸ்கான்ல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் என்னன்னா, சாதுக்களா இருப்பாங்க, எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணுவாங்க. அது வந்து மெட்டீரியல் வேல்யூல அந்த அளவுக்கு இருக்காது. சரிங்களா. ரொம்ப கொஞ்சம் வந்து என்வியஸாவும் கொஞ்சம் வந்து போட்டியோடையும் அப்படிலாம் இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு கட்டத்துல இருக்கிறவங்களுக்கு என்னன்னா இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கும். எல்லாரும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இதுவா இருக்கிறது. அப்ப அதுக்காக விருப்பப்பட்டும் என்ன பண்ணுவாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா. அதாங்க சொல்றாங்க, அக்செப்ட்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒன்லி ஃபார் ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ், நாட் ஃபார் எக்கனாமிக் டெவலப்மெண்ட். ஆனா அந்த மாதிரி விஷயத்துக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஆனா அந்த மாதிரி வர்றது தப்பு கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி வரவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் நாள்ல அவங்களுக்கு தாத்பரியம் புரிஞ்சிடும், அவங்களுக்கு என்ன ஆயிடும், அவங்களுக்கு இத கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல அவங்களுக்கும் முழு ஈடுபாடு வரும், அதுல உள்ள நன்மைகள் என்றதை அவங்க புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா. ஆனா இதுல பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் விஷயத்துக்காக, ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டுக்காக நம்ம என்ன பண்ணணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை அக்செப்ட் பண்ணிக்கிறதா நியம ஆக்ரஹா அப்படின்றது. அதே வந்து இன்னொன்னு என்னன்னா, நெக்லெக்ட் த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றதுக்கு விருப்பம் இல்லாம இருக்கிறது. சரிங்களா. அது வந்து நியம ஆக்ரஹா அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நியமான்றது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஆக்ரஹான்றது ஈகர்னஸ் டு அக்செப்ட், அக்ரஹான்றது ஃபெயிலியர் டு அக்செப்ட். என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா, கௌடிய சம்பிரதாயத்துல 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு.
யாரும் சொல்ல விருப்பப்படுறீங்களா? Gambling, meeting, illicit relationship and liquor. Hari bol Mathaji. Thank you so Hare much. Krishna Mathaji. அப்போ no meat eating, no gambling, no illicit sex, அப்புறம் வந்து no intoxication. இதெல்லாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் வச்சிருக்காங்க. இது வந்து பேசிக்கா ஒரு ஹியூமன் எப்படி இருக்கணுமோ அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான். இதுல எங்கேயுமே பக்தின்றதை நம்ம வந்து பார்க்க முடியாது. ஏன்னா இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருந்தாதான், இதுதான் பேசிக் குவாலிஃபிகேஷன். இது இந்த நாளும் இருக்கும்போதுதான் நம்மளால என்ன பண்ண முடியும், பக்தியை நல்லா பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இப்ப நம்ம சாதாரணமா வந்து ஒரு நல்ல ஒரு ஜென்டிலான ஒரு ஹியூமன் அப்படின்னா நம்ம என்ன யோசிப்போம், இந்த 4 பிரின்சிபிள்ஸும் அவங்க வந்து ஃபாலோ பண்றவங்களா இருப்பாங்க. அப்பதான் அவங்களை வந்து நம்ம ஒரு ஜென்டில் ஹியூமன் பீயிங்காவே நம்மளால கன்சிடர் பண்ண முடியும். நீங்க வேணா அது வந்து நல்லா ரியலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். ஒருத்தவங்க நல்லவங்க அப்படின்னா யாருக்கும் என்னது கஷ்டத்தை கொடுக்காதவங்களா இருப்பாங்க, எந்த உயிரினத்துக்கும் கஷ்டம் கொடுக்காதவங்களா இருப்பாங்க. சரிங்களா? ஏன் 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 எந்த உயிரினங்களுக்கும் நம்ம கஷ்டம் கொடுக்க கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு பகவானோட எல்லா லிவிங் என்டிட்டியுமே யாரு, பகவானோட குழந்தைகள் தான். சரிங்களா? நம்மளுக்குதான் வந்து ஹியூமன்னா வந்து ரொம்ப அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அதே மற்ற உயிரினங்கள்ல நம்ம சாதாரணமா நம்ம நினைச்சிருவோம். ஆனா பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லா லிவிங் என்டிட்டியுமே பகவானோட குழந்தைகள் தான், அவங்க கிட்ட இருந்து வந்தவங்க தான், அவங்களுக்கு பாரபட்சமே கிடையாது. அப்புறம் இன்னொன்னு, எல்லா உயிரினங்களுக்குள்ளயும் சூப்பர் சோலும் இருக்குன்றத நம்ம பகவத்கீதையில பாத்துட்டோம் இல்லைங்களா? எல்லா லிவிங் என்டிட்டிலையும் சூப்பர் சோலும் இருக்கு. அப்போ நம்ம எந்த உயிரினங்களையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. அது ஒரு விஷயம் வந்தது. அதுக்கப்புறம் இன்டாக்சிகேஷன் பார்த்தோம்னா, இன்டாக்சிகேஷன்ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப டாக்ஸிக் எடுத்துக்கிறாங்க, தீய பழக்கங்கள் இருக்காங்கன்னா அவங்க நிதானத்துல இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன செய்யறோம் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாது. அப்ப அவங்களால என்ன பண்ண முடியாது, சாஸ்திரத்துல சொன்ன விதிகளை அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது இல்லைங்களா? ஏன்னா டாக்ஸிக் பீப்புள் பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க தன் சுயநினைவு இல்லாம இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு நன்மை எது தீமை எதுன்னு தெரியாது. அப்ப பாப செயல்கள் அவங்களால செய்ய முடிஞ்சிடும் இல்லைங்களா? அதனாலதான் நோ இன்டாக்சிகேஷன் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் என்னது, அதுக்கப்புறம் வந்து கேம்பிளிங், யாரையும் ஏமாத்துறது நம்மளுக்கு பிடிக்காது இல்லைங்களா? சூதாட்டம் பண்றது அதெல்லாம் பார்த்தா நம்மளே என்ன பண்ணுவோம், ஒதுங்கி நின்னுப்போம். அது எங்கேயுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டோம். அது வந்து ஒரு பேசிக்கா ஒரு நல்ல குணம் இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா illicit sex, அதுவும் வந்து என்னது, சாஸ்திரத்தில் நம்மளதுல கிடையவே கிடையாது. ராமரும் சீத்தையும் நம்ம பகவானே என்ன பண்ணிருக்காங்க, ராமர் சீத்தையா வந்து அதை வாழ்ந்து காமிச்சிருக்கிறாங்க, இப்படிதான் இருக்கணும் அப்படின்றத. அப்ப அதுவும் என்னது, நம்ம பேசிக்கா ஃபாலோ பண்ற ஒரு விஷயம். அப்ப இந்த 4 விஷயமும் தான் பேசிக் ஒரு சிறந்த மனிதனுக்கு. அப்ப இந்த ஒரு சிறந்த மனிதனாலதான் என்ன பண்ண முடியும், நல்ல பக்தியை பண்ண முடியும். அதனாலதான் இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் வாழ்க்கையில கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்போ இந்த 4 விஷயத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கணும். யாரு, ஆக்ரகா நியம் ஆக்ரா eagerness to accept 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்ரகா ஃபெயிலியர் டு அக்செப்ட். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நீங்களே உங்களோட இதுல வச்சிருப்பீங்க இல்லைங்களா, புக்ல, அதுல வந்து 6 to 7 பேஜஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து நியமாகிரகா அதை பத்தின விஷயங்கள் தான் உங்களுக்கு இருக்கும். அதுல நீங்க ஒண்ணா எடுத்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு ரியலைசேஷன்ஸ் கிடைக்கும். அது வேணா நம்ம ஹோம்ஒர்க்கா வச்சுக்கலாம். எல்லாரும் அதை வந்து கொஞ்சம் படிச்சு பாத்துக்கோங்க. அடுத்த கிளாஸ்ல நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான் நியம் அக்ரஹா அப்படின்றது லிபரல், அப்புறம் வந்து கன்சர்வேட்டிவ். லிபரல்ன்றது கொஞ்சம் என்னது, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல கொஞ்சம் நம்ம லிபரல் பண்ணிக்கிறது அக்கார்டிங் டு டைம், பிளேஸ் அண்ட் கண்ட்ரி. அது கன்சர்வேட்டிவ்ன்றது எப்படி இருந்தாலும் அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கிறாங்க. 2 வழி இருக்கு. ஒண்ணு ஆனா இதுல வந்து தன்னோட சொந்த ஒரு விஷயத்துக்காக லிபரல் பண்ணிக்க கூடாது. அது அப்படி பண்ணா அது வந்து என்னது, அது வந்து நம்மள வந்து என்னது சரியான வழியில எடுத்துட்டு போகாது. ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணணும் அப்படின்னா கூட அது வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்து நம்மளுக்கு கைட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல என்னால இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ண முடியல, நான் இதை வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு ரொம்ப நோய் அதிகமா இருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு வேக்சின் எடுத்துக்கணும், ஒரு மெடிசன் எடுத்துக்கணும், ஆனா அதுல வந்துட்டு ஜெலட்டின் ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னா அதை எடுத்துக்கலாமா அப்படின்னா, அந்த நோய் குணமாகறதுக்காக எடுத்துக்கலாமா, அது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் நம்ம கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட கைடன்ஸ்ல, ஏன்னா அதுக்கு நிறைய அல்டர்னேட்டிவ் தெரியும் அவங்களுக்கு எல்லாம். அப்ப அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு முறையா சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரிதான் எடுத்துக்கணுமே தவிர டேக் இட் ஃபார் கிராண்டட் மாதிரி நம்ம இந்த லிபரல் எடுத்துக்க கூடாது. ஆனா 2 இருக்கு. ஒண்ணு வந்து தேசகால
பாத்திரம் அறிஞ்சு செய்யறது. இன்னொன்னு வந்து கன்சர்வேட்டிவ், ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றது. சரிங்களா? இதுல பாத்தீங்க அப்படின்னா பகவத்கீதையில 4.19 to 22 அந்த ஸ்லோகத்தை வந்து பேஸ் பண்ணி பிரபுபாதா கொடுத்த லெக்சர்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, I have to propagate this mission. என்ன மிஷன்? கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும். எதனால சேர்க்கணும்? ஏன்னா இந்த லிவிங் என்டிட்டிலாம் எது நல்லது கெட்டதுன்னு தெரியாம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலயே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பகவத்கீதை படிக்காதவங்களுக்கு தெரியாது எதனால நம்ம கஷ்டப்படுறோம், எதனால நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ல இருக்கோம் அப்படின்றது தெரியாது இல்லைங்களா? அப்போ அதை எல்லாருக்கும் உலகத்துல சொல்லும் போது என்ன ஆகுது? எல்லாருக்கும் ஓரளவுக்கு தாத்பரியம் புரிஞ்சிருது. நம்ம வந்து நல்ல கர்மங்கள் செய்யணும், நல்ல குணங்கள்ல இருக்கணும், சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணணும்ன்றது தெரியுது இல்லைங்களா? அப்ப அந்த மிஷனை வந்து பிரபுபாதா என்ன பண்ணாங்க? ஐ ஹாவ் டு ப்ராபகேட் திஸ் மிஷன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், பகவான் மேல பக்தி பண்ணணும் அப்படின்ற விஷயத்த எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். சோ ஐ எம் நாட் சோ மச் அட்டாச்ட் டு த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். சரிங்களா? அப்போ ஏன்னா இது வந்து நம்ம ஒரு இடத்துல மட்டும் இதை பண்ணல, பிரபுபாதா என்ன பண்ணாங்க? எல்லா உலகம் முழுக்க இதை வந்து பிரச்சாரம் பண்றாங்க. அப்படின்னும் போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல ரொம்ப வந்து என்ன பண்ண முடியாது, அவங்களால ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண முடியாது இல்லைங்களா? ஏன்னா நிறைய கண்ட்ரில என்னது டெம்பிளே கிடையாது. பட் ஐ எம் அட்டாச்ட் டு த ப்ரீச்சிங் ஒர்க். ஆனா பகவானை பத்தின உபதேசங்கள், பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி லெக்சர் கொடுக்கறதுல அவங்க ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் என்ன பண்ணுது? ஒரு மனிதனை பியூரிஃபை பண்ணுது. அதுதான் ஒரு மனிதனுக்கு நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுக்குது இல்லைங்களா? சோ therefore this niyam agraha is also against Krishna consciousness and niyam agraha. And when you are in a quite convenient position, if you do not observe the rules and regulations, இப்ப எல்லா வசதிகளும் இருக்கு, எல்லாமே பெர்ஃபெக்ட்டா அமைஞ்சிருக்கு, ஆனா அந்த இடத்துலயும் நம்ம வந்து வைஷ்ணவ எத்திகேட்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்னா அது என்ன ஆயிடுது? அது வந்து அகேன்ஸ்ட் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? It is the characteristics of a devotee to observe and protect the Vaishnava etiquette. Maintenance of the Vaishnava etiquette is the ornament of a devotee. நம்ம எப்பயுமே என்னது, ஒரு இடத்துக்கு போறோம்னா நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு போவோம், அவங்களோட வெல்த்துக்கு ஏத்த மாதிரி இல்லைங்களா? அப்ப ஒரு வைஷ்ணவா அப்படின்னா அவங்களோட வெல்த் என்ன? அந்த எத்திகேட்ஸ், அந்த குவாலிட்டிஸ் தான். அப்ப அது என்னது? அவங்களுக்கு ஆர்னமெண்ட்ஸ் மாதிரி. சரிங்களா? அப்ப நம்ம இன்னும் நிறைய இன்டெப்த் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த இது இப்ப திலக் போட்டுட்டு போறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் கோட் இருக்கும். சரிங்களா? அப்புறம் கிளென்லினஸ், அப்புறம் இன்னொன்னு அவங்களோட நேச்சர் ரொம்ப ஹம்பிளா இருப்பாங்க. சரிங்களா? இப்ப மாதாஜி கூட ஷேர் பண்ணாங்க இல்லைங்களா? என்ன ஷேர் பண்ணாங்க? அதாவது மரத்தை விட வந்து, அதாவது புல்லை விட பணிவா இருக்கணும். அதுக்கப்புறம் மரத்தையும் வந்து என்னது, சிக்ஷாஷ்டகம்ல 3rd verses அது வரும். மரத்தை விட பொறுமையா இருக்கணும். மரத்தை கட் பண்ணும்போது அதுக்கும் உயிர் இருக்கு, ஆனா அதால ஓடி ஒளிய முடியாது இல்லைங்களா? அது என்ன பண்ணுது? பொறுமையா தாங்கிக்குது இல்லைங்களா? அந்த அளவுக்கு ஹம்பிள்னஸ் வந்து வளர்த்துக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இதெல்லாம் தான் நம்மளோட ஆர்னமெண்ட்ஸ். ஒரு இடத்துல போனாலே வைஷ்ணவா பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிடும். இந்த குவாலிட்டிஸ் இருக்கும்போது இவங்க வந்து வைஷ்ணவா அப்படின்றது தெரியும், சாதுக்கள். ஆனா அதே சமயத்துல ஒருத்தவங்க நம்மள வந்து சீன்றாங்க, நம்மள வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா, இப்ப பாத்தீங்கன்னா அது வந்து ஜஹாய் மதாய் அந்த இது ஸ்டோரியில கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். நித்யானந்த பிரபு என்ன பண்ணாங்க? போய் பிரச்சாரம் பண்ணாங்க எல்லாருக்கும் வந்து நாம சங்கீர்த்தனத்தை. அப்ப ஜஹாய் மதாய் என்ன பண்ணாங்க? அவங்க வந்து டாக்ஸிக் பொருள் எல்லாம் எடுத்ததுனால அவங்களால என்ன பண்ண முடியல, அவங்களால கரெக்டா நிதானத்துல இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது? அவங்க வந்து நித்யானந்த பிரபுவை ஹர்ட் பண்ணிடுறாங்க. அதாவது கல் எடுத்து அவங்க தலையில போட்டுறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன ஆயிடுது? பிளட் வருது இல்லைங்களா? அப்போ பகவான் என்ன பண்றாங்க? சுதர்சனத்தை எடுத்து அவங்கள இது பனிஷ் பண்ண போறாங்க. அப்ப நித்யானந்த பிரபு என்ன சொல்றாங்க? இல்ல, அவங்கள மன்னிச்சு விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி. அதாவது சாதுவா இருக்கணும், ஆனா வந்து அதே சமயத்துல என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம வந்து அது வந்து ரொம்ப கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். ரொம்பவே என்ன பண்ணிடக்கூடாது, நம்மள வந்து அதாவது அதையே அவங்க அட்வான்டேஜா எடுத்துக்க கூடாது. அந்த மாதிரி அது வந்து வரும். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில ஆர்னமெண்ட்ஸ் இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையில கரெக்டா கடைபிடிக்கணும். இஃப் ஒன் டிரான்ஸ்கிரஸஸ் the law of etiquettes, people may make fun of him. இப்போ ஒருத்தவங்க வைஷ்ணவ எத்திகேட்ஸ்ல இருக்காங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா அதே அவங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணல அப்படின்னா மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க? அவங்கள பார்த்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க? கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? and thus he is vanquished in both this world and the next. அதாவது மெட்டீரியல் வேர்ல்ட்லயும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்லயும் அவங்களால ஸ்திரமா அவங்களால என்ன பண்ண முடியாது, அவங்களோட வாழ்க்கைய நல்லபடியா வாழ முடியாது. அதாவது என்ன அர்த்தம்னா, தப்புக்கள் இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ், இது ஒரு என்ன சொல்றது, ஒரு புரிதல் இல்லாம அவங்களோட வாழ்க்கை அமைஞ்சிடும். by observing the etiquette you have satisfied by mind.
சரிங்களா? மனதால இதை நம்ம உள் வாங்கிட்டு அதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இது வந்து சைத்தன்யா சரிதாமிர்தத்துல அந்திலீலால 4.1292 to 132 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் therefore we are endeavoring to create some ideal men, Krishna consciousness men, their character, their behavior, their ideal aims of life. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம். கேரக்டர் அது ரொம்பவே முக்கியம். அதுதான் பகவத்கீதையில நம்ம 12th சாப்டர்லயும் பாக்குறோம். என்னென்ன குவாலிட்டிஸ் இருந்தா பகவானுக்கு நம்மள பிடிக்கும் அப்படின்றத 8 ஸ்லோகால இருந்து 12ல இருந்து 20 வரைக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 13th சாப்டர்லயும் 8 to 12 ஸ்லோகா வரைக்கும் என்ன வந்து பேசிக்கா நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள், கேரக்டர்ஸ், தேர் பிஹேவியர்ஸ், தேர் ஐடியல் எய்ம் ஆஃப் லைஃப். அவங்களோட ஐடியல் எய்ம் என்னது, பகவானை திருப்தி பண்றதுதான். சரிங்களா? அதான் அவங்களோட கோலா இருக்கும். பகவான் தான் அவங்களோட கோல். எந்த ஒரு வைஷ்ணவாவா இருந்தாலும் அவங்களோட கோல் என்னன்னா பகவான் அடையிறது தான், பகவானை திருப்தி பண்றதுதான். So those who have taken to Krishna consciousness seriously, they should be ideal men. அவங்களை பார்க்கும் போதும் அவங்களோட நேச்சரா இருக்கட்டும், அவங்களோட கேரக்டர், பிஹேவியர் எல்லாத்துலயும் வந்து பிரதிபலிக்கணும். அதுதான் ஆர்னமெண்ட்ஸ், குணங்கள். அந்த ஆர்னமெண்ட்ஸ்ல நம்ம இருக்கிறோம். The society will be benefited at least by seeing their behavior. அவங்கள பார்த்தும் என்ன பண்ணுவாங்க, சொசைட்டில மத்தவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஓ இந்த குணங்கள் எல்லாம் இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? ஆனா அது மாதிரி இல்லைன்னா என்ன ஆயிடும், நம்மள என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, டீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. This Krishna consciousness movement through music, philosophy, spiritual culture and personal behavior, culminating in ideal character of the devotees, all these heavenly contributions combined together will certainly bring about a major change in the life of Western people. சரிங்களா? இதுல என்ன இருக்கு, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல என்ன இருக்குன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்லாம் இருக்கும். கீர்த்தன் இருக்கும். சரிங்களா? இப்ப நம்ம ஒரு டெம்பிள் ப்ரோக்ராம் போறோம் அப்படின்னா கீர்த்தன் இருக்கும். நம்மளுக்கு என்ன பிடிக்கும், நம்மளுக்கு சாங்ஸ் எல்லாம் பிடிக்கும் இல்லைங்களா? நல்ல சாங்ஸ் கேட்கறதுக்கு பிடிக்கும். அப்ப கீர்த்தன் இருக்கு, பகவானோட நாமத்தை சொல்லி கீர்த்தன் பண்ணலாம். அது மாதிரி பிலாசபி, நிறைய பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஸ்பிரிச்சுவல் கல்ச்சர், வைஷ்ணவ எத்திகேட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அண்ட் பர்சனல் பிஹேவியர் கல்மினேட்டிங், அதாவது என்னது, நம்ம நல்ல நல்ல குணங்களை நம்ம வளர்த்துக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் சேர்ந்தது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அது ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா எங்க போனாலும் டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல இருக்கும்போது அந்த என்விஎஸ் இருக்காது, அந்த வந்து போட்டி பொறாமை இதெல்லாமே இருக்கவே இருக்காது. அவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப ஐடியலா கிருஷ்ணாவை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவ்வளவுதான் அவங்களோட ஒரே எய்ம். அதுக்காக எல்லாரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணி அதுக்கான விஷயங்களை மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியில் நம்ம இருக்கும்போது நம்மளும் ரொம்ப பீஸ் ஆஃப் மைண்ட்ல ஹாப்பியா நம்மளால இருக்க முடியும். சரிங்களா? All these heavenly contributions combined together will certainly bring about a major changes in the life of Western people. இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் என்ன பண்ணுச்சு, வெஸ்டர்ன் பீப்புளையும் இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல கொண்டு வர விருப்பப்பட்ட வச்சது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இதோட இந்த செஷன் முடியுது. பட் ஆனா நான் இன்னும் ஒரு விஷயமும் உங்ககிட்ட எல்லாம் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன். அதாவது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் verse 2ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நியம் ஆக்ராகா பத்தி. அதுல வந்து என்ன அப்படின்னா ஒண்ணு வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம இன்னும் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஈட்டிங் பிரசாதம், பிரபுஜி கூட சொன்னாங்க இல்லைங்களா, பிரசாதம் எடுத்துக்கணும், அது எல்லாருக்கும் கொடுக்கணும். எல்லாருமே ஷேர் பண்ணீங்க, மாதாஜி எல்லாமே ஷேர் பண்ணீங்க. அப்புறம் அப்ளைங் திலக், திலக் வந்து தினமும் அது வந்து ஒரு டெம்பிள் மாதிரி, நம்மளோட உடம்பு வந்து டெம்பிள் மாதிரி. அதாவது பகவான் சூப்பர் சோல் நம்ம கிட்ட இருக்காங்க, சோல் இருக்கு, அதுக்கப்புறம் இந்த கிராஸ் பாடி இருக்கு இல்லைங்களா. அப்போ கிருஷ்ணா சென்டரா இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கான விஷயங்களை இந்த சோல் செய்யணும். அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ற விஷயம் என்னது, பிரசாதமா எடுத்துக்கணும், சாண்டிங் பண்ணணும், நல்ல நல்ல குணங்கள்ல இருக்கணும், நல்ல நல்ல செயல்கள் பண்ணணும். அது இந்த சோல் வந்து, ஏன்னா சோலோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன, சர்விங் டு கிருஷ்ணா, டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுதான் அப்படின்றது தெரியுது. அப்ப சோலோட நேச்சர் அது. அதுக்கு எது இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கு, இந்த உடம்பு. இந்த உடம்பின் மூலியமா தான் நம்ம டிவோஷனல் சர்வீஸ், பகவானுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்மளால செய்ய முடியும். அப்ப இந்த உடம்பு என்னது, கோயில் மாதிரி பாத்துக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், திலக்கெல்லாம் நம்ம வச்சு அதுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் வியரிங் துளசி மாலா, கண்டி மாலா போட்டுக்கணும். கண்டி மாலா போடுறது வைஷ்ணவோட அடையாளம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதை பத்தியும் நம்ம இன்டெப்த் நிறைய பார்க்கலாம். அதுக்கப்புறம் சாண்டிங் ஜபா பீட்ஸ், பகவானோட நாமத்தை சொல்றது இருக்கலே உயர்ந்த ஒரு விஷயம் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். அப்போ பிராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ் இதை எப்படி பண்ணலாம், நியம் ஆக்ராகா இருக்கு இல்லைங்களா, அதோட பிராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டே பாசிட்டிவ் அட் சம் டேஸ், that some days I will follow the rules and regulations அப்படின்றது. அதாவது ஆரம்பத்துல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். பிரசாதம் ஆஃபர் பண்ணும்போது இன்னைக்கு ஒரு நாள்
கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு விட்டுலாமா அப்படின்ற மாதிரி தோணும். சரிங்களா? ஏன்னா எனக்குலாம் தோணும். ஆனால் அதுக்கான போகா மந்திரத்தை சொல்லி பகவான் சாப்பிடணும், பகவானுக்கு நம்ம கொடுக்கணும். ஏற்கனவே நம்ம பகவத்கீதையிலும் பாக்குறோம் இல்லைங்களா? நம்ம இப்ப குழந்தைங்களுக்கு ஒரு சாக்லேட் கொடுக்குறோம், அவங்க திருப்பி நம்மளுக்கு கொடுக்கும்போது அந்த சந்தோஷம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். அதுகிட்டே இருந்து உடனே சாக்லேட் வாங்கி நம்ம சாப்பிட மாட்டோம். இல்ல நீ சாப்பிடு, ஆனா ஒரு சந்தோஷம் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா? அந்த சந்தோஷம் தான் நம்ம பகவானுக்கு அன்போட கொடுக்கும்போது பிரசாதமா அது வந்து பகவானுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்குது நமக்கும். அதனாலதான் எல்லாரும் சொல்லுவாங்க, பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது அவங்க என்ன எடுத்து சாப்பிடுறாங்களா, எதுக்கு தேவையில்லாம ஆஃபர் பண்றீங்க. ஆனா அந்த சந்தோஷம் பகவான் அதுதான் சொல்றாங்க. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் அப்படின்ற அந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். அன்போடையும் பக்தியோடையும் எனக்கு அர்ப்பணம் பண்ணு, அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்றாங்க இல்லைங்களா? அந்த தாத்பரியம் தான். நம்ம குழந்தைகிட்ட இருந்து எதையும் வாங்கி சாப்பிட போறது இல்லை, ஆனா ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி சந்தோஷம் தான் பகவானுக்கும் கிடைக்குது. அப்போ நம்ம ஒரு சில சமயம் நம்மளுக்கு என்ன தோணும், இன்னைக்கு ஒரு நாள் நம்ம போக மந்திரம் சொல்லாம சாப்பிடலாமா அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, இல்ல பகவானுக்கு நம்ம அன்போடையும் பக்தியோட நம்ம நிவேதனம் பண்ணணும் அப்படின்றத நம்ம யோசிச்சு நம்ம எடுத்துட்டு வர்றது. சரிங்களா? டோன்ட் லீட் டு கிருஷ்ணா பிரேமா, அதாவது எவ்ரிதிங் இஸ் யூஸ்லெஸ். நம்ம எந்த ஒரு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாலும் அது வந்து கிருஷ்ண பிரேமா. அதாவது எப்படி 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்போ 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது ஸ்ரவணம், hearing, kirtanam, ஸ்மரணம், பாதசேவனம், ஆத்மநிவேதனம், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், ஆத்மநிவேதனம். Hare Krishna. Thank you, Mathaji. Thank you so much. Shravanam, Kirtanam, Vishnu Smaranam, Pada Sevanam, Archanam, Vandanam, Dasyam, Sakyam, Atma Nivedanam. In the 9 types of devotional service, இவ்ளோ விஷயம் இருக்கு. பகவானுக்கு நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ்க்கு 9 டைப்ஸ் இருக்கு. அதுல நம்மளுக்கு சாண்டிங்லயே 3 டைப்ஸ் வந்ததுன்றதை நம்ம பகவத்கீதை படிக்கும் போதே நம்ம பாத்துறோம் இல்லைங்களா? ஸ்ரவணம் கேட்கிறோம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லும் போது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லுறோம். கீர்த்தனம், அதுக்கப்புறம் விஷ்ணு ஸ்மரணம், பகவான மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம கீர்த்தனம் பண்றோம். அப்ப சாண்டிங்ல இந்த 3மே நம்மளுக்கு கிடைச்சிருது. இதுக்கப்புறம் நம்ம டைட்டி வர்ஷிப் பண்றது, அதுக்கப்புறம் வந்து மத்த விஷயங்கள் எல்லாமும் நம்மளுக்கு கிடைக்குது. பிரேயர் சொல்றோம் இல்லைங்களா? அதெல்லாம் நம்மளுக்கு நம்மளால டிவோஷனல் சர்வீஸ் ஈஸியா நம்மளால ஃபாலோ பண்ண முடியும். இவ்வளவு இனிமையான விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். சரிங்களா? அப்போ அதே மாதிரி என்னன்னா பக்தியோட ஸ்டேஜஸும் பாத்தீங்கன்னா 9 நிலைகள் இருக்கு. சரிங்களா? அதாவது ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, அந்த மாதிரி 9 ஸ்டேஜஸ் இருக்கு. அதுல கடைசி ஸ்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண பிரேமா அப்படின்னு வந்து இருக்கும். அதாவது பகவான் மேல அன்னலாய்டு லவ், கம்ப்ளீட்டா நம்மளுக்கு பகவான் மேல எப்படி இருக்கும், நம்ம வீட்டுல பிரேம பக்தி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, அதுதான் கிருஷ்ண பிரேமா. அந்த இடத்துக்கு நம்மள எந்த ஒரு டிவோஷனல் சர்வீஸ் நம்மள கூட்டிட்டு போகலையோ அது என்னது, அது அவ்வளோ உச்சிதமானது கிடையாது அப்படின்னு. அப்ப நம்ம பக்தி பண்ணும்போது நம்ம வந்து அந்த சார்ட்டும் வச்சுக்கோங்க. அதாவது லெவல் ஆஃப் பக்தி இருக்கு இல்லைங்களா? அதையும் வச்சுட்டு நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம், அப்ப அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம எப்படி போகணும், அதுக்கேத்தது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அதுல நம்ம ப்ராக்ரஸ் ஆகணும். நம்மளோட டார்கெட் வந்து பிரேம பக்திக்கு வரணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட் சுட் நாட் பி பெர்ஃபார்ம் வித்தவுட் சாங்ஷன் ஆஃப் சுப்பீரியர், அதாவது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இல்லைன்னா சுப்பீரியர்ஸ். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும் இந்த குவாலிட்டிஸ்ல, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல, அதாவது பண்ணக்கூடாது அப்படி ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா கூட அது நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்டயோ இல்லைன்னா சுப்பீரியர்ஸ் கிட்டயோ நம்ம அதை கேட்டுட்டு தான் நம்ம பண்ணணும். அதுதான் இருக்கலே சிறந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ரெகுலர்லி ஹியர் லைக் சின்சியர்லி ஃபாலோயிங் வைதி பக்தி, ஒன் ரீச் ஸ்பான்டேனியஸ் அட்ராக்ஷன் ஃபார் கிருஷ்ணா. அதான் 2 பக்தி இருக்கு. ஒண்ணு வந்து வைதி பக்தின்னு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா ராகானுக பக்தி அப்படின்னு இருக்கு. வைதி பக்தின்றது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறமா நம்மளுக்கு வர்றது. சரிங்களா? கிருஷ்ண பிரேமா கிடைக்கிறது. அதே ராகானுக பக்தின்றது பகவானை வந்து உடனே பிடிச்சிடும் அவங்களுக்கு. இத வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. வைதி பக்தின்றது அரேஞ்ச் மேரேஜ் மாதிரியும், ஸ்பான்டேனியஸ் பக்தின்றது வந்து லவ் மேரேஜ் மாதிரியும் சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஒரு ஈஸி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயம். அப்போ வைதி பக்தி அப்படின்றது என்னன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ண நம்மளுக்கு என்ன ஆயிடும், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸோட அது நம்மளுக்கு எங்க கொண்டு போய் நம்மள விடும், பகவானோட பிரேம பக்தியில கொண்டு போய் நம்மள விடும் அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இதுதான் வந்து பிராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ். நம்ம வந்து ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தியும் நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம அந்த ஒரு சார்ட் வச்சு நம்ம அதுல நம்ம எந்த அளவுல இருக்கோம், அப்ப நம்ம எப்படி ப்ராக்ரஸ்ல இருக்கோமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்காம நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு எங்க இருக்கும்ன்றது தெரியாம போயிடும். அதுதான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவிந்த கி ஜெய். ஷிலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லா இருந்தது மாதாஜி.